ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வேர்ல்ட்ஸ் ஆஃப் பிஜிஎன் சேனல். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது பார்ட் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இது உங்களுக்கு கட்டும்போது அது உங்களுக்கு சொல்லலான்னு பார்த்தேன். பட் பானையை கொஞ்சம் நான் இந்த பானையை ஃபுல்லாக நான் இறக்கி இங்கே வச்சுட்டேன். அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது மேலே உட்காந்துக்கிறாங்களே, உள்ளே போய் ஆக்சஸ் பண்ண பண்ணுறாங்க. சில பேர் பண்ணுறாங்க, ஒன்று ரெண்டு இந்த பார்ட்டில் இருக்கிறவங்க பண்ணுறாங்க, இன்னும் இந்த 2 பார்ட்டில் இருக்கிறவங்க பண்ணவே இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன்னா, பாட்டை தூக்கி மேலே ஹைட்டாக ஏற்றி கட்டி விட்டுட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதில் ஃபீமேல் கம்மி, மேல் ஜாஸ்தியாக இருக்கனால கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்குது. அதனால் இதில் இன்னும் ஃபீமேலை மாற்றி விடணும். கரெக்டாக மேல் அண்ட் ஃபீமேல் கரெக்டாக வைக்க போகிறேன். ஆனால் இதில் என்னன்னா, அது எது பேர்னே இன்னும் கன்ஃபார்மே தெரியல. 2 பேர்டு ஒரே பேர்டுக்கிட்ட போய் மேட்டிங் ஆக்சஸ் பண்ணுது. அதனால் தெரியல. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ப்ளூ கலர் பேர்டு அதோட ஆக்சஸ் பண்ணுது, இந்த ப்ளூ கலர் பேர்டு அதோட ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்கு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இன்னும் பார்ட் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தான் வாங்கி இது பண்ணணும். நான் நேற்று நான் வீடியோவே போடலை, ஏன்னா ஒன்றும் முடியல. அதே மாதிரி ஒர்க் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனால் அங்கே போனதுனால ஏன்னா வீடியோ போட முடியல. இனிமேட்டு நம்ம ரெகுலர் அப்டேட் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு தெரியாத ஒரு லவ் பேர்டு இருந்துச்சுல, ஒரு ரெட் ஐ, அதோட இதுக்கு மேட்டிங் விட்டுருக்கேன். பட் இது போய் மேல் போய் ஆக்சஸ் பண்ணுது, ஃபீமேல் ஆக்சஸ் பண்ண மாட்டேங்குது. அதே மாதிரி பாட்டு கட்டினா எதாவது நடக்குதான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா பேர்டை செப்பரேட் பண்ணிட்டு வேறு ப்ரீட் எடுத்து அதில் விட வேண்டியதான். ஆக்சுவலாக இதில் அந்த ஃபெதர் லாஸ் ஆன சிக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வெளியே விட்டுட்டேன். அதே மாதிரி அந்த க்ரஸ்டட் பீஸை இங்கே விட்டுருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த ஒயிட் இது ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்னும் டேட் இருக்குது. ஒயிட் இன்னும் போடக்கூடாது, இன்னும் டேட் இருக்குது. அதே மாதிரி அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஃபெதர் லாஸ் ஆன 3 சிக்கன் தனியாகவே இருக்குது. இவங்க தனியாக இருக்காங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் மேல் ஜாஸ்தியாக இருக்குது, ஃபீமேல் கம்மி. இந்த ஃபீமேல் இது ஒன்று ஒயிட்டு மட்டும்தான் ஃபீமேலு. இதை தனியாக செப்பரேட் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா டேஞ்சர் தான். ஏன்னா இப்போயே நம்ம ப்ரீடிங் போட்டோன்னா பேர்டு ஹெல்த் ரொம்ப லோவாகி பேர்டு இறக்குற சான்சஸ் நிறையா இருக்குது நம்ம இதில். அதே மாதிரி இந்த பேர்டு இன்னும் ஒரு 6 மந்த்து இல்லைன்னா 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் இது ப்ரீடிங்கே விடணும். அது வரைக்கும் பொறுமையாக தான் வெயிட் பண்ணி தான் விடணும். இப்போயே ப்ரீடிங் விட்டோன்னா பேர்டு முட்டை போட்டு சாவறது அந்த 100% சான்சஸ் நிறையாவே இருக்குது. 100% சொல்ல முடியாது. ஸோ திடீர்னு இறந்தாலும் இறந்துடலாம். ஏன்னா அக்ரெசிவாக இருக்குது அந்த ப்ளூவு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதனால் பேர்டை பிரித்து வைக்க போகிறேன், ஃபீமேலை மட்டும். அடுத்து பார்ட்டு கட்டுறது தான். இன்னும் ஒரு ஃபியூ டேஸில் கட்டிடுவோம். இன்னும் ஒரு 1 வீக் விட்டுட்டு அடுத்து கட்டலான் இருக்கேன். இந்த சிக்ஸ் எல்லாம் பிரித்து விடணும். பிரித்து விட்டுட்டோன்னா அடுத்து இவங்க ப்ரீடிங்க்கு ரெடி ஆயிடுவாங்க. இந்த சிக்ஸ்லாம் நான் வேறு எது கேஜியில் ஷிஃப்டேஷன் பண்ணணும். அதுக்குன்னு ஒரு கேஜ் வச்சுருக்கேன், வெளியே தான் இருக்குது. பட் இருந்தாலும் என்கிட்ட இன்னொரு நிறைய கேஜி இருக்குது, அதில் தான் ஷிஃப்டேஷன் பண்ணணும். இந்த எப்பயுமே நான் க்ளீனாக வைங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக இன்றைக்கி க்ளீன் பண்ண முடியல என்னால். எனக்கு அது சளி பிடிச்சனால அது க்ளீன் பண்ணோன்னா டஸ்ட்டு அலர்ஜியாக இருக்கனால அது க்ளீன் பண்ண முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான், சும்மா மேலோட்டமாக தான் கூட்டிகிட்டு வச்சுருப்பேன். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மெயினாக பெல் பட்டன் அமைத்திக்கணும், லைக் கமெண்ட் பண்ணுங்கள். எதுனாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.